Kanna, listen here. Short answer questions. 11th question. If A equal to minus 71, B equal to 4 and C equal to minus 5. Verify A into B into C equal to A into B into C. What is the property? Enna property idu? Associative property. Enna property? Associative property. But theriyinonu illa, just recall panikiram namma. Idu enna abindrathu. Puriyudhungala? Idu enna associative property. Ipo in the place of ABC, you are going to substitute the values. ABC irukka edathula indha values ah neenga substitute panna poringa. So, first LHS, RHS, தனித்தனியாவும் கண்டுபிடிக்கலாம். ரைட்டா டாகனா? First let us take LHS. LHS is nothing but A into B into C. So, in the place of A, what you got to substitute? Minus 71. யாருக்கு தெரியுமோ அவங்க நீங்க செஞ்சிருங்க டாகனா. Then you can verify the answer. Into, in the place of B, what you got to substitute? You tell the answer along with me. 4. Into, in the place of C, minus 5. So, within bracket you have to write. Then here, let it be a square bracket to make out the difference. Right? இங்கு வந்து parenthesis வருதுனால் இங்கு square bracket புட்டுக்கும். இப்பு minus 71, எதன் இங்கு first செய்யினும்? Which one you have to do first? Inside the bracket. So, into, what is here? Plus into minus, minus. 4 5s are 20. Next, minus into minus plus. If you want to write plus, you write it. Otherwise, if you don't write also, it represents plus. Venuna plus in edhiko, ni plus eludhilenalo, adu enna artham? Positive unda artham. Now you have to multiply. Since 0 is here, just you write 0. 0 irukkaranaala 0 appadi eludhikonga. 1 2 is 2. 7 2s are 14. So, 1420. Next one is what? RHS, right hand side. RHS is equal to what? A into B into C. So, in the place of A, what you are going to substitute? Minus 71. Into, in the place of B, 4. Into C, in the place of C, minus 5. Understand? So, here you have to multiply this. Plus into minus, minus. I told you, no? Minus, minus, plus. Plus into minus, minus. So, 1, 4 is 4. 7, 4s are 28. Next one is minus 5. Minus into minus plus. So, 4 5s are 20. Remainder 2. 8 5s are 40. 40 plus 2, 42. Remainder 4. 2 5s are 10. 10 plus 4, 14. Now, you see LHS and RHS both are same. So, LHS is equal to RHS. Therefore, A into B into C equals A into B into C. Hence verified. Hence verified. Proper same. சரியாடாக்கனா. LHS, RHS ல எடுக்கலேனா, நீங்க என்ன பிடிங்களா, 1, 2 போட்டு, from 1 and 2 எடுக்கலாம். புரியதுங்களா, from 1 and 2, it is verified that A into B into C equals A into B into C. Right, Agana? Understand? Enna, you put a box for this. Right, shall we go to the next problem? 12th problem. Find the value of X, Y, Z from the following. First, you should know what property is this. இது என்ன propertyன் உனக்கு தெரியும். இது பாருங்களே, இங்கு into இருக்கா, இங்கு plus இருக்கா, that is, A
into b plus c. This is distributive property. Distributive property of multiplication over addition. Multiplication over addition. Over addition. Distributive property. Distributive property of multiplication over addition. So A into B plus C equal to, otherwise in XY also you can write. Instead of writing A into B plus C, you can write like this also. X into Y plus Z equal to X into Y plus X into Z. X into Y plus X into Z. Understand? Distributive property of multiplication over addition. So, இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்றது அதை அப்படியே சப்ஸ்டிட்யூட் பண்ணி பாருங்களேன். Here they have given, isn't it? What is it? In the place of X, what do you have? 5 into minus 7. So, now you got the value for X and Y. Isn't it? Into 5 into Z. For Z, here they have given, excuse me. So, X into Y plus 4. That means what? In the place of Z, what do you have? Z irukkira edathila enna irukudhu? 4 irukku. X irukkira edathila enna irukudhu? 5 irukku. Y irukkira edathila enna irukudhu? Minus 7 irukku. Appa indha Z irukkira edathila enna varum? 4. Puriyudhungala? So X equal to 5. Y equal to minus 7. This is nothing but X. This is nothing but X. Isn't it? This is nothing but Y. This is Z. Correct? Puriyudhigana? Appa Z equal to 4. X equal to 5. Y equal to minus 7. Z equal to 4. புரிஞ்சுதாடாக்கணும். அதனால A, B, C வைக்கிறது போல என்னன்னு வச்சுக்கிட்டோம், X, Y, Z வச்சுக்கிட்டோம். Since they have given X, Y, Z, just we have changed the variable. அவ்வளவுதான். புரியுதாடா கண்ணா? Shall we go to the next problem? 13. Find in any 8 possible pairs of integers that give product of minus 20. புரியுதுங்களா? ரெண்டு இண்டீஜரை மல்டிப்ளை பண்ணா உனக்கு என்ன கிடைக்கணும்? மைனஸ் 20 கிடைக்கும். இப்போ முதல் 20க்கு என்னென்ன பாசிபிலிட்டின்னு எழுதி முடிக்கணும். 1 into 20, ரைட்டா? 1 into 20 என்னன்னு வரும் நமக்கு? 20 வரும். அடுத்தது, அடுத்த பாசிபிலிட்டி என்ன? 2 into 10. 2 tens are 20. அடுத்தது என்ன எழுதலாம்? 3ல வருமா? வராது. அடுத்து என்னது? 4 fives are 20. எப்படி மிஸ் கண்டுபிடிக்கிறது? இங்க பாருங்க, 1 இஸ் மல்டிப்ளைட் பை 2, ரைட்டா? 20 இஸ் டிவைடட் பை 2. கரெக்டா? கரெக்ட் இல்லையா? அதே மாதிரிதான். இப்ப இங்க இதுல இருந்து எடுக்கலாம், இதுல இருந்து எடுக்கலாம், இதுல இருந்தே எடுக்கிற மாதிரி. திஸ் இஸ் மல்டிப்ளைட் பை 4. இது ஆக்சுவலா தேவையில்லடாக்கனா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றேன். This is divided by 4. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. 3 டேபிள் வராது. இப்போ இது என்ன பண்ணணும்னா, நமக்கு என்ன வேணும் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 1 into 20, 20. 2 tens are 20. 4 fives are 20. இப்போ இதையே நம்ம மாற்றி எழுதலாமாடாக்கண்ணா? எப்படி எழுதலாம் நம்ம? 20 into 1 எழுதலாமா? 20 into 1 equals 20. ஏமஸ் இப்படி எழுதணும். இங்க பாருங்க, 8 பேர்சன் கேட்டிருக்காங்க, ரைட்டா? இப்ப நமக்கு இதுல மைனஸ் வேற வந்துருச்சு. இதுல என்ன வந்துருச்சு? மைனஸ் வந்துருச்சு. அதனால இப்ப இது எழுதுறதுக்கு முன்னாடி முதல் இங்க மைனஸ் போட்டலாம். இப்ப இதுல என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு நம்பருக்கு தான் மைனஸ் இருக்கும், ரைட்டா? -1 into 20 -20, -2 into 10 -20,
-4 × 5 -20 ஏண்டாக்கனா +−−120 +−−2 × 10 = 20 +−−4 × 5 = 20 அப்ப இங்க என்ன ஆகும் சிம்பல் மாத்தி போடலாமா நம்ம இப்ப ஏ மாத்தி எழுதுறேன்னு தெரியுதா 20 × 1 அடுத்து என்ன எழுதுறேன் 10 × 2 அடுத்து என்ன எழுதுறேன் 5 × 4 இப்ப மைனஸ் எதுக்கு போட்டோம் அந்த 1 to 4க்கு போட்டோமா இப்ப மைனஸ் எதுக்கு போடலாம் 20 10 5 இப்ப பாருங்க கரெக்டா வருமா இல்லையா -20 இது -20 இது -20 கரெக்டா டாக்கனா புரியுதா புரியலையா +−−120 = 20 +−−2 × 10 = 20 +−−5 = 4 = 20 ரைட்டா ஆனா இங்க 6 வருது இவங்க எவ்வளவு என்ன கேக்குறாங்க 18 கேக்குறாங்க 8 பாசிபிள் பேர்ஸ் எத்தனை பாசிபிள் பேர்ஸ் 8 கேக்குறாங்க எங்க மிஸ் இருக்கு இந்த 6 ஓட தாராளமா எழுதலாம் டிகனி ஏன்னா கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி நம்ம படிச்சிருக்கோம் இப்போ இது டிஃபரெண்ட் இது கம்யூட்டேட்டிவ் கிடையாது இப்ப இதனுடைய கம்யூட்டேட்டிவ்னா எதை எழுதுவோம் நம்ம பாருங்க வேற கலர் இப்ப இதுக்கு வந்து கம்யூட்டேட்டிவ் எழுதுறேன் நான் இப்ப இந்த நம்பருக்கு கம்யூட்டேட்டிவ் எழுதணும்னா நம்ம எப்படி எழுதலாம் -1 × 20 அப்ப அடுத்தது என்ன எழுதலாம் 20 × -1 = -20 இதுதான் கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் இதை நினைக்கிறீங்க அதனாலதான் 6 பேர்ஸ் மட்டும் எழுதிட்டு விடுறீங்க கம்யூட்டேட்டிவ்ல தாராளமா எழுதலாம் ஏன்னா அவங்க 8 கேட்டுட்டாங்க 6 தான் வரும் நிறுத்தாதீங்க அவங்க 8 பாசிபிள் பேர்ஸ்னா தாராளமா நீ கம்யூட்டேட்டிவ்ல எழுதலாம் அப்ப அடுத்தது இப்ப இங்க என்ன எழுத முடியும் 10 × -2 = -20 5 × -4 = -20 இங்க என்னது 1 × -20 = -20 2 × -10 = -20 4 × -5 = -20 ஆனா நமக்கு எது வரைக்கும் போதும் 8 போதும் அப்ப எதோட ஸ்டாப் பண்ணிடலாம் இதோட ஸ்டாப் பண்ணிடலாமா இது போதும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 இந்த 6ல எதை வேணாலும் எழுதிக்கோங்க இந்த 6ல எது வேணாலும் நீங்க எழுதிக்கோங்க சரியாடாக்கண்ணா புரியுதா 6ஓட நிறுத்தாதீங்க ஆக்சுவலா 6 பாசிபிள் பேர்சன் கேட்டிருந்தாலே போதும் அவங்க 8ன்னு கேட்டதுனால நம்ம என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கிட்டோம் கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கிட்டோம் இன்னும் ரெண்டு எழுதுறதுக்கு சரியா எப்படி இந்த ரெண்டு அதிகமா வந்துச்சுன்றதையும் நீ புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க நிறைய பேர் கேக்குறீங்க மிஸ் நீங்க நிறைய சொல்லி தரீங்க காரணம் என்னன்னா இப்ப கோவிட் லாக்டவுன்ல வீட்டுல இருக்கீங்க ஒரு வருஷமா நிறைய கான்செப்ட்ஸ் தெரியாம இருக்கும் அப்ப அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் நீ தெரிஞ்சு ஒரு கணக்க புரிஞ்சு போட்டாதான் இதே மாதிரி ஒரு கணக்க உன்னால வந்து கிரியேட் பண்ண முடியும் போட முடியும் புரிஞ்சுக்கோங்க அதனால நிறைய கான்செப்ட் தெரிஞ்சுக்கோங்க நிறைய லேர்ன் பண்ணணும் இந்த சமயத்துக்கு சரியா அடுத்த சம் பாக்கலாமா 14th ப்ராப்ளம் டாக்குண்ணா The product of two integers is -225. One of them is 25. Find the other. Product of two integers. புரியுதுங்களா? ரெண்டு நம்பர் இருக்குது. அப்ப ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க அவங்க. One of them is 25. அப்ப 25 × இப்ப இன்னொரு நம்பர் தெரியாது. ஒண்ணா பாக்ஸ் போட்டுக்கோங்க இல்ல x னு கூட வச்சுக்கோங்க. −225. சோ இப்ப இந்த நம்பர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நல்லா கவனிங்க ரெண்டு மெத்தட் ஒன்னா இதை இங்க கொண்டு வரும் மல்டிபிளிகேஷன்ல இருக்க 25 இங்க வரும்போது என்ன மாறும் டிவிஷனுக்கு மாறும் ரைட்டா ரைட் இல்லையா புரியுதுங்களா இப்ப இது என்ன ஆகும் 5 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம் இல்லையா இந்த மைனஸ் அப்படியே வச்சுக்கோங்க இங்க +−−னு சொல்லக்கூடாது நிறைய குழந்தைங்க இந்த தப்பு பண்றீங்க மல்டிபிளிகேஷன்ல தான் அப்படி சொல்லணும் இதுல அப்படி சொல்லக்கூடாது ஆக்சுவலா இது வந்து அண்டர்ஸ்டுட் ரைட்டுங்களா இப்ப 225 இப்ப இது என்னது பேரல் 5 5s are 25 இங்க என்னது 5 5s are 25 இங்க மைனஸ் இது அப்படியே இருக்கு இங்க என்னது 4 5s are 20 ரிமைண்டர் 2 22 எடுக்கிறோம் நம்ம அதுல 4 5s are 20 ரிமைண்டர் 2 இந்த 2 இங்க 5க்கு பக்கத்துல வரும்போது 25 சோ 5 5s are 25 அடுத்தது என்ன பண்ணலாம் இங்க மைனஸ் இந்த மைனஸ் அப்படியே தான் இருக்குது புரியுதுங்களா 1 5 is 5 9 5s are 45 தட் இஸ் -9 எப்படி மிஸ் இங்க -9 வந்துச்சு அப்படின்னா இங்க பாருங்க
denominator na adu 1 all the numbers it has a denominator as 1 anala minus 9 appa inda box la enna varum minus 9 varum 25 into minus 9 gives minus 225 so minus 9 is the answer idu ipdi seiyra madaga na innone enna na 25 into ipo inga enna pananum minus 225 In the box, both the sides are divided by 25. Now, this cancel. Cancel 1 into. Right? Now, this cancel 125 minus 9. Right? Now, this is the division. Divided by 1 under the division. Right, இப்படி செய்யல நீ ஆக்சுவலா இது வந்து அண்டர்ஸ்டுட் 1 இன்டூ இது கேன்சல் ஆயிடும் ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து இந்த 1 ஏ தேவையில்லை புரியுதுங்களா இந்த இடத்துல என்ன தேவையில்லை இந்த 1 ஏ தேவையில்லை 25 பை 25 1 இன்டூ எனிதிங் என்னது அதே நம்பர் தான் புரியுதுங்களா சோ இப்போ சப்போஸ் இந்த பாக்ஸ் ஈக்குவல் டு என்னது மைனஸ் 9 அதனால இந்த 1 வந்து டிவிஷன்களா கொண்டு வர வேணாம் 1 இன்டூ எனிதிங் தி சேம் நம்பர் புரியுதுங்களா a into 1 1 into a gives what a right adik na b da puri right adanal eppadi venum appdi senjikalam how many years between 327 bc bc na enna before christ bc appadina enna daagana before christ சரி என்ன மிஸ் இந்த இது இந்த சிஇ சிஇன்னு கொடுத்துருக்காங்களே என்ன அப்படின்னா காமன் எரா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கன்னு காமன் எரா ஏன்னா மிஸ் கொஸ்டின் ஆன்சர் இல்லாமல் இதெல்லாம் சொல்லி காமன் எரா ஆர் கிறிஸ்டியன் எரா புரியுதுங்களா என்ன சொல்லலாம் கிறிஸ்டியன் எரா தமிழ்ல சொல்லும்போது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னு வாங்க புரியுதுங்களா ஏடினா என்ன அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவோம்னா ஆனோ டோமினி அப்படின்னு சொல்லுவோம் ஆனோ டோமினி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஒன் மார்க்ல இதெல்லாம் கேட்டா கூட அதனால பிசின்றது இது பிஃபோர் கிரைஸ்ட் இது வந்து ஆஃப்டர் கிரைஸ்ட் மாதிரி அதுதான் ஆனோ டோமினின்றது ரைட்டா இப்ப பிஃபோர் கிரைஸ்ட் அப்படின்றதுனால இது எப்படி வைக்கணும் இப்ப கேட்டிருக்கிறது ஹவு மெனி இயர்ஸ் பிட்வீன் 327 பிசி அண்ட் 1728 ஏடி அப்ப இது பிசினா பிஃபோர் கிரைஸ்டா அப்ப கிரைஸ்ட்ன்றது சென்ட்ரல்ல இருக்கா இது என்ன எழுதணும் 327 பிசின்றது மைனஸ் 327 1728 அப்படின்றது பிளஸ் 1728 இப்ப என்ன கேக்குறாங்க ஹவு மெனி இயர்ஸ் பிட்வீன் கேக்குறாங்க புரியுதுங்களா அப்ப என்ன பண்ணும் 1728 மைனஸ் மைனஸ் 327 28 minus into minus plus 327 add பண்ணா என்ன கிடைக்குது 2055 add பண்ண முடியாதவங்க நீங்க இங்க போட்டுக்கோங்க இப்படி போட்டு add பண்ணுங்க ரைட்டா 5 ரிமைண்டர் 1 5 7 plus 3 10 ரிமைண்டர் 1 ரைட்டா இருக்கு அதனால நிறைய குழந்தைங்க நீங்க என்ன பண்ணிறீங்க இப்படி போடுறீங்க how many years அப்படினு போட்டா plus அப்படினு போட்டு இப்படி போடுறீங்க கிடையாது புரியுதுங்களா இது தப்பு நல்லா புரிஞ்சுக்கோங்க இது நெகட்டிவ் நம்பர்ஸ் நம்பர் லைன்ல போடும் போது இப்ப பாருங்க இங்க நடுவுல இருக்குன்னா மைனஸ் 327 இங்க இருக்கும் இப்ப இதுல எப்படியே போயிட்டே இருக்கும்போது எங்க இருக்கும் 1728 இப்ப மொத்தமா பிட்வீன்றது இந்த ஃபுல்லும் வேணும் நமக்கு புரியுதுங்களா இந்த ஃபுல்லா வேணும் அப்ப என்ன வரணும் இது ஃபுல்லா இந்த கேப் ஃபுல்லா என்ன ஆகணும் நமக்கு கவுண்டிங்ல வரணும் கவுண்ட் பண்ணி சொல்றதுதான் அதனாலதான் நம்ம என்ன பண்றோம் இப்ப நமக்கு கவுண்டிங் போது எத்தனை இயர்ஸ் அப்படின்னா இப்ப இங்க ஜீரோல இருந்து 1728 அதே மாதிரி இங்க ஜீரோல இருந்து
27 அப்ப இங்க 327 இயர்ஸ் இங்க 1728 இப்ப இது ரெண்டும் என்ன ஆகும் ஆட் ஆகும் ஆட் ஆனா தான் how many years totalன்றது கிடைக்கும் நமக்கு இந்த ரெண்டு நம்பர் என்ன ஆகும் ஆட் ஆகும் ஏ how many years betweenறாங்க between போது என்னது -327 க்கு 1728 க்கு இடையில எத்தனை வருஷம் இருக்குதுன்னு போது கவுண்டிங் தான் இட் இஸ் ஜஸ்ட் a கவுண்டிங் அதனால கால்குலேட் பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம்னா 1728 -327 னு போறோம் புரியுதுங்களா வேற ஒண்ணும் கிடையாது thank you